ஹிமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் தொடர் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வீடுகள், சாலைகள், பாலங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு உள்ளது. வட மாநிலங்களில் ஒன்றான ஹிமாச்சல பிரதேசத்தில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் 7 மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் 3 மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டு உள்ளது. மாநிலத்தின் அனைத்து ஆறுகளிலும் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஸ்பிட்டி மாவட்டம் லாஹால்ஸ் பகுதியில் மேம்பாலம் காற்றாட்டு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. இதேபோல் பல்வேறு இடங்களில் சாலைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு உள்ளது. மணாலி நோக்கி சென்ற கல்லூரி மாணவர்கள் 30 பேர் நடுவழியில் சிக்கிக் கொண்டனர். இதையடுத்து அவர்களை தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் கயிறு மூலம் பத்திரமாக மீட்டனர். கனமழை தொடர்ந்து பெய்து வருவதால் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டு உள்ளது. இதனால் அந்த பகுதிகளில் இருந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கினாவூர் பகுதியில் கரை புரண்டு ஓடிய வெள்ளத்தில் வீடுகள் அடித்து செல்லப்பட்டன. அந்த பகுதியில் மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வெளியேற்றப்பட்டதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொடரும் மழை கனமழை காரணமாக ஹிமாச்சல் பிரதேசத்தில் அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. இதேபோல் தலைநகர் டெல்லியிலும் மழை வெளுத்து வாங்கியது. வீடுகளை மழைநீர் சூழ்ந்ததால் மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். சாலைகளில் தேங்கிய மழைநீரால் வாகன ஓட்டிகள் அவதிப்பட்டனர். தாழ்வான பகுதிகளிலும் தண்ணீர் தேங்கியது. கனமழை காரணமாக டெல்லியில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது.